மாட்சி நாயக்கன் வீரபுத்திரன் வைரவன் பூதனாட்சி செலும்பு நாட்சி சோத்துமாயன் சின்ன அண்ணன் கருப்பசாமி இந்த வன தெய்வங்கள் எல்லாம் கூடி கும்மி அடித்து குளியல் போடுமாங்க. அட நான் சொல்லங்க, கும்பக்கரை நீர்வீழ்ச்சி பற்றி ஊரில் கேட்டதுக்கு ஊர் மக்கள் சொன்னது. இதனால தான் இந்த இடத்துக்கு கும்பல்கரை, நாளை விட இது மருவி கும்பக்கரை அப்படின்னு வந்திருக்கு. உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய புதிய சேனலான டிக்சன் டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நாம் தேனி மாவட்டம் பெரியகுளம் பகுதியில் இருக்கக்கூடிய சுற்றுலாத்திற்கு இருக்கக்கூடிய கும்பக்கரை நீர்வீழ்ச்சி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது தேனி மாவட்டம் பெரியகுளம் பகுதியிலிருந்து 9 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கும்பக்கரை அப்படின்ற ஊரில் இருக்குது. இந்த இடத்துக்கு கார்லேயோ பைக்லையோ எப்படி வேணால் வரலாம். காரில் பைக்கில் வரவங்களுக்கு பிரச்சனையே இல்லை, ஜிமா போட்டு வந்துடுவோம். அதுவே நீங்கள் பஸ்ஸில் வரணுன்னா மதுரையிலேருந்து வத்தலகுண்டுலேருந்து பெரியகுளம் பேருந்து நிலையம் அங்கேருந்து ஆட்டோவில் வர மாதிரி தான் இருக்குது. அதுவும் நீங்கள் நினச்ச நேரத்துக்கெலாம் வந்தீங்கன்னா குளிக்க முடியாது. ஏன்னா காலையில் 8 மணிலேருந்து சாயங்காலம் 4 மணி வரை தான் அனுமதி. முக்கியமாக மழைக்காலங்களில் இங்கே அனுமதி கிடையாது. ஏன்னா காட்டாற்று வெள்ளம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. நீர்வீழ்ச்சி பக்கத்தில் வர காரோ இருசக்கர வாகனமோ போகுமான்னு கேட்டிங்கன்னா போகாது. நம்ம குளியல் போடுற இடத்துலேருந்து 500 மீட்டர் முன்னாடியே நுழைவாயில் இருக்குது. ஸோ அங்கே நுழைவுச்சீட்டு எடுத்து தான் நம்ம உள்ளே போகணும். கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்டர் நம்ம ட்ரெக்கிங் போகிற மாதிரி தான் இருக்கும். என்னால் 500 மீட்டர்லாம் நடக்க முடியாதுங்க அப்படின்னு சொன்னால் கவலையே கிடையாது. 20 ரூபா கொடுத்தீங்க அப்படின்னா எலக்ட்ரிக் கார் வச்சுருக்காங்க. ஸோ அதில் கூட்டிகிட்டு போயிட்டு நீர்வீழ்ச்சி பக்கத்துலேயே உங்களை கொண்டு விட்ருவாங்க. பெரியவர்களுக்கு நுழைவு கட்டணம் 30 ரூபாயும் சிறியவர்களுக்கு 20 ரூபா வாங்குறாங்க. காரு பைக்கில் வந்தீங்க அப்படின்னா அதுக்கும் பார்க்கிங் கட்டணம் இருக்குது. சரி, இந்த நீர்வீழ்ச்சியில் எல்லாம் அப்படி என்ன தான் இருக்குது, எதுக்கு நான் இத்தனை கிலோமீட்டர் தாண்டி குளிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொடைக்கானலேருந்து தோன்றக்கூடிய ஒரு ஆறு தான் கடைசியாக சேர்ற இந்த நீர்வீழ்ச்சி. இது கொடைக்கானலோட மலை அடிவாரத்தோட ஒரு பகுதி. ஆமாங்க, கொடைக்கானல்னு உருண்டு விழுந்தீங்கன்னா இங்கே தான் விழுவீங்க. அப்போ கொடைக்கானலுக்கு இங்கேருந்து சீக்கிரம் போயிடலாமா நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக போயிடலாம். இங்கே குளிச்சுட்டு 4 மணிக்கு வெளியே பக்கத்தில் இருக்கக்கூடிய வைகை டேமையும் சுற்றி பார்த்துட்டு அப்படியே கிளம்புறீங்கன்னா கொடைக்கானலில் அடுத்த நாள் சுற்றி பார்க்கலாம். எது வைகை அணையா, அதுவும் இங்கேயா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, அதுவும் இங்கே தான் இருக்குது. இங்கேன்னு பாயிற தண்ணி கடைசியாக போய் அந்த வைகை அணையில் தான் சேருது. என்ன தான் இந்த தண்ணி கொடைக்கானலில் மலை வழியாக பாய்ஞ்சு இது மூலிகை தண்ணியாக இருந்தாலும் வீக்கெண்டில் வந்தீங்க அப்படின்னா உங்களால் குளிக்க முடியாது. கிட்டத்தட்ட 500 பேர் கூட சேர்ந்து அருவியில் குளிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வர்றதா இருந்தீங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு லீவு போட்டு வாங்க, அதுதான் சிறந்த நாள்னு நான் சொல்லுவேன். அப்போ கும்பக்கரை நீர்வீழ்ச்சி வந்தால் குளிக்க முடியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா குளிக்கலாம். இந்த நீர்வீழ்ச்சி தவிர தண்ணீர் செல்லும் இடங்களான வழுக்குப்பாறை, யானை கஜம், உரல் கஜம், பாம்பு கஜம் என அழைக்கப்படக்கூடிய இந்த இடத்துலலாம் நீங்கள் குளிக்கலாம். ஆனால் படுத்து கிடந்து குளிக்கிற மாதிரி தான் இருக்கும். குளிக்கத்தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தயவுசெய்து சோப்பு சாம்பதையும் எடுத்துகிட்டு வராதிங்க. குளித்த பிறகு பசிக்குமேன்னு சொல்லி சாப்பாட்டு தின்பண்டங்கள் எதையுமே உள்ளே கொண்டு வராதிங்க. ஏன்னா எதையுமே அனுமதிக்க மாட்டாங்க. எல்லாம் நுழைவாயிலே தடுத்து நிறுத்திடுவாங்க. அப்படி ஏதாவது சாப்பாடு கொண்டு வந்தீங்க அப்படின்னா குளித்து முடிச்சுட்டு நுழைவாயிலுக்கு வெளியே போய் பார்த்தீங்கன்னா முழுக்க மரங்களாக அழகாக இயற்கை சூழல் இருக்கும். ஸோ அதில் உங்களோட வண்டியை விட்டுக்கிட்டு அதில் நீங்கள் சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா சுற்றி சின்ன சின்ன கடைகள் இருக்கும், அங்கேயும் நமக்கு தேவையான அத்தனை பொருட்களும் கிடைக்கும். அங்கேயும் நீங்கள் வாங்கி சாப்பிட்லாம். திடீர்னு மழை வந்துச்சு அப்படின்னா காட்டு வெள்ளம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படின்னா அங்கே இருக்க பாதுகாவலர்கள் நமக்கு எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. தயவு செய்து அவங்க சொல்கிறத கொஞ்சம் கேட்குறது நல்லது. இல்லை நான் கொடுத்த காசுக்கு குளிச்சுட்டு தான் வருவேன் அப்படின்னு நீங்கள் அடம் பிடிச்சிங்கன்னா காட்டாற்று வெள்ளத்தில் அடிபட்டு அல்பாயுஸில் போகிறவரான் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. முக்கியமாக பெண்களுக்கு உடை மாற்றும் இடம் இருக்கிறது கூடுதல் சிறப்பு. முழுக்க இயற்கை சூழலில் அமைந்திருக்கக்கூடிய இந்த நீர்வீழ்ச்சியில் குடும்பமாக நண்பர்களாக குத்தாட்டம் போட்டு குளிக்க சூப்பரான பிளேஸுங்க. அடிக்கிற வெயிலுக்கு இங்கே வந்தாலும் தண்ணி கொட்டோன்னு கொட்டிக்கிட்டே இருக்கும். அது மட்டும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். வாங்க நம்ம அடுத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய வைகை அணையை சுற்றி பார்ப்போம்.